என்னுடைய இரண்டாவது கேள்வி கௌரவ அமைச்சராலே இது இந்த கேள்விக்கு நேரடியாக தொடர்பு இல்லாவிட்டாலும் கூட நீங்கள் விரும்பினால் பதிலளிக்கலாம். யாழ் மாவட்டத்திலே இருக்கிற வடமாகாணத்துக்கு செல்லும் ரயில் சேவையிலே உங்களுடன் ஏற்கனவே நான் நேற்றும் பேசினான். வாரத்துக்கு 4 ரயில் சேவை தான் இப்பொழுது இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் கடந்த காலத்திலே ஒவ்வொரு தினமும் ஒரு ரயில் சேவை இருந்தது யாழ்ப்பாணத்துக்கு. அதே நேரத்திலே தான் கௌரவ அமைச்சர் அவர்களே காங்கேசன் துறையிலே இருந்து வடமாகாணத்திற்கு பெருமளவான இராணுவம் மற்றது கடற்படை விமானப்படையை சேர்ந்தவர்களும் வந்து இந்த வாரண்ட் சர்வீஸை பயன்படுத்தி அவங்களுக்கு வருடத்துக்கு 3 வாரண்ட் இருக்குது. இந்த வாரண்ட் சர்வேயை பயன்படுத்தி அவங்க டிக்கெட்டை புக் பண்ணுவாங்க. அப்போ யாழ் கேகேஸில் இருந்து அனுராதபுரம் வருவரும் இந்த வாரண்ட்டை புக் பண்ணி பயன்படுத்தி அவர் அனுராதபுரத்தை விட்டு இறங்கி விடுவார். இதனால் விசேடமாக நல்லூர் திருவிழா நடக்கும் காலப்பகுதி போன்ற காலப்பகுதிகளிலேயும் சரி ஏனே பொதுவான காலப்பகுதியிலையும் சரி ரயில் சேவையிலே அதிகளவான சீட்கள் வந்து ஃபுல்லாக இருக்குது. இதுக்கும் ஒரு தீர்ப்பொண்டை அதாவது ஒவ்வொரு நாளும் டெய்லி சர்வீஸ் ஒன்று யாழ்ப்பாணத்துக்கு உருவாக்குறதும் அதே போல் இந்த வாரண்டின் ஊடாக சீட்ஸ் புக் ஆகிறதை தடை செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு பெர்சன்டேஜ் பொதுமக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரியும் ஒரு சேவை ஒன்று வழங்க முடியுமான்றது என்னுடைய இரண்டாவது கேள்வி. ගරු කතානායකතුමනි නල්ලූරු කෝවිල කියන්නේ මඩුපල්ලිය කියන්නේ දළදා මාලිගාව කියන්නේ මේ රටේ පොදු ජනතාවගේ උරුමයක්. ඒක බෞද්ධ හින්දු කතෝලික ඉස්ලාම් ඔක්කොම බලන්න යා යුතු වැදගත් ස්ථානයක්. ඒ නිසා අපිට කියන්න බෑ ඒවා යම්කිසි වෙන පිරිසකට විතරක් ලබා දිය යුතුයි කියලා. නමුත් අපි දිත්වවලින් පස්සේ දුම්රිය මාර්ග සියල්ල ප්‍රතිසංස්කරණය කරද්දී උතුරු ප්‍රදේශයට අපි උපරිම මහන්සි වුණා. අපි අප්‍රේල් 9 මංගල්‍ය පටන් ගන්න කලින් මුළු උතුරු මාර්ගයේ සියල්ලම මේ විශේෂම අලුත් අවුරුද්දට කලින් උතුරු මාර්ගයේ සියල්ලම ප්‍රතිසංස්කරණය කළා. දැනට පැයට කිලෝමීටර් 100 110 අතර කෝච්චි උතුර යනවා. ඉතින් නල්ලූරු වෙනුවෙන් උත්සවය වෙනුවෙන් සෑම ආගමික උත්සවයක් වෙනුවෙන් කරනවා වගේම උපදෙස් දීලා තිබෙනවා විශේෂ දුම්රිය සේවාවන් ලබා දෙන්න කියලා. ඉතින් ඒ නිසා නමුත් දුම්රිය ප්‍රමාණය අඩුකම එන්ජින්ස් ප්‍රමාණය අඩුකම ඒ වගේ ප්‍රශ්න නිසා ජනතාවට එන පීඩනය තිබෙනවා. ඒවා හදන්න කල්යයි මන්ත්‍රීතුමා. නමුත් අපි තිබෙන සපහසුකම් වලින් උපරිම සේවාව ලබා දෙන්න බලාපොරොත්තු උත්සාහ කරනවා. ප්‍රශ්නාංක 5 ගරු සුගත් වසන්තද